மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிலர் என்ன அதிசயம் அண்ணே அண்ணே உன்னற்கரிய உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அண்ணே அண்ணே மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிலர் என்ன அதிசயம் அண்ணே அண்ணே என்ன அதிசயம் அண்ணே அண்ணே உன்னற்கரிய உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அண்ணே அண்ணே மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிலர் என்ன அதிசயம் அண்ணே அண்ணே என்ன அதிசயம் அண்ணே அண்ணே. ஒரு திருவாசகம் சாமியோட உத்தரவின் பேர்ல ஒரு திருவாசகம் இன்னைக்கு அப்படி திருவாசகத்துக்கு ஒருவார் ஒரு வாசகத்துக்கு ஒருவார் அற்புதமான அந்த வெயில் நேரம் இருந்தாலும் நம்ம திருவாசகம் படிக்க குளிர்ச்சி உண்டாயிடுச்சு. அதுக்குதான் இது ஒரு பிரமி. ஓகே, இப்போ நம்ம தொடர்ந்து சகசனத்துக்கு போயிடுவோம். இப்போ பரமஞானிகளுக்கு ஆண்டும் வெளிப்பட்டு நிற்கத்தக்க அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சொருபமாய் பக்த கோடிகளை ஆண்டருள் நிமித்தம் அரிய திரு அருளிய திருமேனியா கொண்டிருந்தருளிய மங்களமூர்த்தியாய் தாசர்கள் பேரில் தயவுகூறியாய் கலியுக வர்த்த பிரசன்ன செய்வ கர்த்தவியமாய் விளங்கான் என்ற சண்முக பரம்பொருளே நீ சகச்சிர நாமாமிர்த தோற்றத்தை ஞான்றும் அன்போடும் சொல்ல துணிந்தேன் மரவோனாகியான் சொல்லும் மொழிகளே சொற்குற்றம் பற்குற்றம் முதலின தோற்றமாயின் அவைகளை தொடுத்து ஆனந்த பூர்த்தியாய் அங்கீகரித்தருளுமாறு என் திருவடிகளை பிரார்த்திக்கின்றேன். சண்முக சகச்சிர நாமார்ச்சனை தியானம் கனககுண்டல மண்டித சண்முகம் வனஜராஜ விராஜித லோசனம் நிசித சஸ்திர சராசனதாரிணம் சரவணோத்பவ ஜம்பூஜுதம் பஜே. ஓம் அஜித்ய ஜக்ரே நமः. ஓம் அனகாய நமः. அக்ஷோபியாய நமः. அபராஜிதாய நமः. அநாதவத்சலாய நமः. அமோகாய நமः. அசோகாய நமः. அஜராய நமः. அபயாய நமः. அத்யுதாய நமः. அககராய நமः. அக்ரகண்யாய நமः. அத்ரிஜாசுதாய நமः. அனந்த மகிமனே நமः. அபாராய நமः. அனந்த சுக்யாய நமः. மங்களாய நமः. மனதாய நமः. மகல்மஷாய நமः. அதிராமாய நமः. அக்ரதுரியாய நமः. அமித விக்ரமாய நமः. அநாதநாதாய நமः. அமலாய நமः. அப்ரமத்தாய நமः. அமரப்பிரபவே நமः. மரிந்தமாய நமः. மகிழாதாராய நமः. மணிமாதிபுராய நமः. அக்னியே நமः. அசஞ்சலாய நமः. அமரஸ்துப்யாய நமः. மகளங்காய நமः. அமிதாதனாய நமः. அக்னிபூவர நமः. மனதப்யாங்காய நமः. மத்வதாய நமः. அபிஷ்டதாயாய நமः. மதீந்திரியாய நமः. மயாத்மனே நமः. மத்ருஷ்யாய நமः. அவ்யக்த லட்சணாய நமः. ஆபத் விநாசகாய நமः. மாரியாய நமः. மாக்கியாய நமः. ஆகம சம்ஸ்துதாய நமः. மார்த்த சம்ரக்ஷணாய நமः. மாத்தியாய நமः. ஆனந்தாய நமः. மாரிய சிவிதாய நமः. ஆச்சரிய தேசார்த்த வரதாய நமः. ஆனந்திய நமः. மார்த்த பலப்பிரதாய நமः. ஆச்சரிய ரூபாய நமः. ஆச்சரியாய நமः. மாபன்னார்த்தி விநாசனாய நமः. விபவக்தானுஜாய நமः. விஸ்ராய நமः. விபாசுர ஹராத்மஜாய நமः. விகாச சுரவிஸ்துப்யாய நமः. இந்திரபோத பலப்பிரதாய நமः. விஸ்ராகிருத்து பலப்பிராப்தே நமः. விஸ்தேஷ்ட வரதாயகாய நமः. விகாமப்ரேஷ்ட பலதாய நமः. இஷ்டதாய நமः. இந்திரவந்திதாய நமः. வீராய நமः. ஈசனத்ரேவஜிதாய நமः. உதாரகீர்த்தே நமः. உத்யோகினே நமः. உத்கிருஷ்டாய நமः. முருபராக்கிரமாய நமः. உத்கிருஷ்ட சக்தே நமः. உத்சாகாய நமः. உதாராய நமः. முத்சவத்ரியாய நமः. முஜுரம்பாய நமः. முத்பவாய நமः. முக்ராய நமः. முதங்கராய நமः. முகுலரோசனாய நமः. முன்மத்தாய நமः. விஷ்ணு சமனாய நமः. முக்வேகத்னாய நமः. முரங்கேஸ்வராய நமः. முருபிரபவாய நமः. முகீர்ணாய நமः. முமாசூரவே நமः. உதாரதிய நமः. முத்வரே தசுதாய நமः. முத்வகவிதாய நமः. மூர்ஜ பாலகாய நமः. மூர்த்திதாய நமः. மூர்த்வகாய நமः. மூர்த்வாய நமः. மூர்த்வலோகைகநாயகாய நமः. மூர்ஜவதே நமः. மூர்ஜிதோதாராய நமः. மூர்த்தி தோஷித சாசனாய நமः. ருசி தேவகணஸ்துப்யாய நமः. ருதத்ரே விமோச்சனாய நமः. ருஜுரூபாய நமः. ருஜுகராய நமः. ருஜுமார்த்த பிரதசனாய நமः. ருதம்பராய நமः. ருஜுப்ரிதாய நமः. ருசபாய நமः. ருத்திதாய நமः. ருசேய நமः. ருணிதோதாராய நமः. ருதபவமாச பிரபந்தனாய நமः. ஏனாகத சம்புதாய நமः. ஏகஸ்வர நமः. ஏனோகநாசனாய நமः. ஐஸ்வர்யதாய நமः. ஐந்த போகினே நமः. ஐதிகாய நமः. ஐந்திரியத்துரே நமः. மோகஸ்வர நமः. மோசதிஸ்தானாய நமः. மோகவே நமः. மோகன பிரியாய நமः. மௌதாரசீலாய நமः. மௌனயாய நமः. மௌங்கராய நமः. மௌனித்யதாயாய நமः. மௌதாரியாய நமः. ஔஷதாகாராய நமः. ஔஷதாய நமः. ஔஷதாகாராய நமः. அம்சுபதே நமः. அம்சுமாலாத்யாய நமः. அம்பிகாதனயாய நமः. அந்தகாரிசுதாய நமः. அந்தத்வகாரிகே நமः. அமிர்தலோகனாய நமः. அஸ்தமாயாய நமः. அமராதீசாய நமः. அஸ்பஸ்தாய நமः. அஸ்தோக புண்ணியதாய நமः. அஸ்தாமித்ராய நமः. அஸ்தரூபாய நமः. அஸ்கலத்சுபதிதாயாய நமः. கார்த்திகேயாய நமः. காமரூபாய நமः. குமாராய நமः. கிரௌஞ்சதாரணாய நமः. காமதாய நமः. காரணாய நமः. காமியாய நமः. கமணியாய நமः. கிருபாகராய நமः. காஞ்சனாபாய நமः. காந்தியுக்தாய நமः. காமினே நமः. காமப்ரதாய நமः. கவியே நமः. கீர்த்திகிருதே நமः. குக்குடதராய நமः. கூடஸ்தாய நமः. குவரேஜனாய நமः. குங்குமாங்காய நமः. குலமாராய நமः. குஜராய நமः. குக்குடத்வஜாய நமः. கிருஷ்ணாம் சம்பவாய நமः. குருராய நமः. குருராயணாய நமः. கலிதாபகிருதே நமः. காமரூபாய நமः. கல்பகரவே நமः. காந்தாய நமः. காமிததாயாய நமः. கல்யாணகிருதே நமः. கிலேசநாசாய நமः. கிருபாலவே நமः. கருணாகராய நமः. கலோசாயனாய நமः. கிரியாசக்தே நமः. கரோராய நமः. கௌசினே நமः. கிருதே நமः. கோபராங்காய நமः. குசப்பிரதாய நமः. குச்சிதாக்னாய நமः. கலாதராய நமः. கேதாய நமः. கேரவராய நமः. கத்தீர நமः. கத்வாங்கிய நமः. கலர்கிரகாய நமः. ஜாதி பிரதாய நமः. கேசரிசாய நமः. கேதரிகாய நமः. கேசரஸ்துராய நமः. கரதாமகராய நமः. கஸ்தாய நமः. கேசராய நமः. கேசராஸ்ரயாய நமः. கண்டது மூலிதனாய நமः. கேலாய நமः. கேசர பாலகாய நமः. கஸ்தலாய நமः. கண்டிதாகாய நமः. கேசரிதர பூஜிதாய நமः. காங்கேயாய நமः. கிருதா ருத்ராய நமः. கணநாதானுகாய நமः. குகாய நமः. கோப்தே நமः. ஜீவானசம் செல்யாய நமः. குணாதீதாய நமः. குணாஸ்ரயாய நமः. கவிப்பிரதாய நமः. குணவிதே நமः. கம்பீராய நமः. கிரிஜாத்மஜாய நமः. குணரூபாய நமः. கதகராய நமः. குணாதீசாய நமः. குணாத்ரேணிய நமः. கோகராய நமः. ககனாய நமः. குப்தாய நமः. கர்வத்னாய நமः. குணரத்னாய நமः. குக்கியாய நமः. குணாக்ஞாய நமः. ஜீவஞாய நமः. கதாதங்காய நமः. குணாஸ்ரயாய நமः. கத்திபத்திய பிரியாய நமः. குண்யாய நமः. கோத்முதாய நமः.
गणेशरायर्पं गणेशरिद्रायर्पं गणक्लेशायर्पं गुणात्मायर्पं गोविदाक्षायर्पं गुणनिवेदनं गणगंभीर घोषणायर्पं गंडानाद प्रियायर्पं गोरा गोवनासायर्पं गणप्रियायर्पं गणानंदायर्पं गणमगंधर्यर्पं गणितर्यर्पं विसिपादायर्पं गणिनर्मं गणागरायर्पं गोसायर्पं गोरवीत्य प्रकारगायर्पं गणेश्वरी संतोगायर्पं गणातीर्पं गणवग्रमायर्पं चित्रकर्तर्पं चित्रवर्णायर्पं संकलायर्पं सबलतीर्यर्पं चिन्मयायर्पं सुच्छोभायर्पं सदानंदायर्पं सरंदनायर्पं चित्रशीलायर्पं चित्रधरायर्पं सिद्धनियायर्पं समत्कदेर्पं जोरागणायर्पं चंद्रायर्पं धारवर्पं धामिकर्पं पूषणायर्पं संक्रांतपं सुदुरुसायर्पं चंद्रपवित्रपवायर्पं सावितांगायर्पं रत्नगंधर्पं सेविदागलपादगायर्पं सेविकर्तर्पं क्लेशायर्पं सत्रिकर्तर्पं मगायससेर्मग सावितासेस संदापायर्पं सरदामृतसागरायर्पं सन्नत्रे पुण्यरूपायर्पं साधेगायर्पं सिन्न संशयायर्पं संतमयायर्पं संतगामिनेर्मग सन्नपासायर्पं सविच्छदायर्पं जगत्तिदायर्पं जगत्पूज्यायर्पं जगत्श्रेष्ठायर्पं जगन्मयायर्पं धननायर्पं गाङ्गविसूनवेर्मग सिद्धामित्रायर्पं जगत्पुरवेर्मं जैनेर्मं जिवेन्द्रियायर्पं जैत्रायर्पं जनामरणवर्जितायर्पं ज्योतिर्मयायर्पं जगन्नाथायर्पं जगज्जीवायर्पं जनाश्रयायर्मग जगत्वन्द्यायर्पं जगत्श्रेष्ठायर्पं जगत्क्लेशायर्पं जगत्पूर्ववेर्मं जगत्सेव्यायर्पं जगत्कर्तृर्मग जगत्साक्षिर्मं जगत्प्रियायर्पं जम्बायर्मं जयदायर्मं जगच्चलमनोहरायर्पं जगदानन्द जगनायर्पं जगदाप्यापहारायर्मग जपाकुसुम संगासायर्पं धनलोकन सोमनायर्पं जनेश्वरायर्पं जगद्भव्यायर्पं जगदन्मन प्रगणायर्मग जयदायर्पं जन्तदाभगनायर्पं जगदैत्य महाभ्रजायर्पं जगमायायर्पं जगद्रोदायर्पं जगदम्बायर्पं जनप्रियायर्मग संजानिल महावेगायर्पं संजासेसपोदयायर्पं सरसविकृतदैत्यवगायर्पं जलैवाद्य सुप्रियायर्मग ज्ञानमूर्तेर्मं ज्ञानगम्यायर्पं ज्ञानीनमं ज्ञानमगाणितेर्मं डकारनृत्यमोदवायर्पं डङ्गवज्रप्रोजाङ्गिलायर्पं डङ्गिदायर्पं डङ्गिदेवस्तमोरवायर्मग डम्परप्रभवायर्पं डम्बायर्पं डमट्टवर्गप्रियायर्मग डमरोत्तर सन्नादायर्पं नोरत्वर दानतायर्मग दक्कानाथ प्रियरायर्पं वृद्धासुर संगुणायर्पं नागिताम्र संतोषायर्पं टुण्डि विघ्नेश्वरानुजायर्मग तत्त्वज्ञायर्पं तत्त्वगायर्पं दीर्घायर्पं तपोरूपायर्पं तपोमयायर्पं त्रयमयायर्पं त्रिकालज्ञायर्पं त्रिमूर्तेर्पं त्रिगुणात्मकायर्मग त्रिदशेषायर्पं तारकार्यर्पं तापज्ञायर्पं तापसप्रियायर्मग तुष्टिदायर्पं तुष्टिकर्तर्पं दीक्षणायर्पं तपोधनायर्पं त्रिकालर्पं स्तोत्रेर्पं स्तव्यायर्पं स्तवप्रियायर्पं स्तुतेर्पं स्तोत्रायर्पं स्तवप्रियायर्मग स्थितिदायर्पं स्थायिनेर्मग स्थापकायर्पं स्थूल सूक्ष्म प्रदर्शकायर्पं स्तविष्टायर्पं स्तविरायर्पं स्थूलायर्पं स्थानुकायर्मग स्थैर्यायर्पं स्थिरायर्पं तान्दायर्पं दयापरायर्पं तात्रेयर्पं दुर्गागणायर्पं दुरासदायर्पं दर्शनीयायर्पं दयासारायर्मग देवदेवायर्पं दयानिधिर्मं दुरादर्शायर्पं दुर्भाग्यायर्पं दक्षायर्पं दर्पणसुविदायर्मग दुर्गरायर्पं दानशिलायर्पं दुरादशाक्षायर्पं दुंशेत्पूजायर्पं दुंशेत्कर्णायर्पं दुंशेत्भागवयर्मग दीनसन्तापनाशनायर्पं दन्तसुखेश्वरायर्पं देवायर्पं दिव्यायर्पं दिव्याकर्तर्मग तमायर्पं देवकर्तायर्पं देवकबालवेर्मं देवकदर्शयर्पं दुरस्वदेर्मं दण्डायर्पं दमेत्रिर्मं दर्भायर्पं देवसुखायर्पं दुर्लभायर्पं दुर्लभायर्मग दुःखमायर्पं दिक्तायर्पं दुष्प्रेक्षयायर्पं दिव्यमण्डलायर्पं दुरोगरागणायर्पं दुर्गगणायर्पं दुरारीगणायर्पं दिशामतेर्मं दुर्जयायर्मग देवसेनेशायर्पं दुर्ज्ञायर्पं दुर्विक्रमायर्पं दम्बायर्पं दुर्दायर्पं देवऋषेर्मग दैवज्ञायर्पं दैवसिद्धगायर्पं दुरन्तरायर्पं धर्मपरायर्पं दलदायर्पं दुर्विवर्तायर्पं धर्मेशायर्पं धर्मशास्त्रज्ञायर्मग तन्मनेर्मं धर्मपरायणायर्मं धनाध्यक्षायर्पं धर्मदेर्मं दुर्विपदेर्मं दुर्किल्पिसायर्पं धर्मकेतवेर्मं धर्मशूरायर्पं धर्मकृतेर्मग धर्मदेर्मं दुर्वायर्मं तातेर्मं दिनवेर्मं धर्मसायनेर्मग धन्यायर्पं दुर्यप्रदायर्पं क्योत्सवायर्पं नित्यतृप्तायर्पं निर्लेपायर्मग निचलात्मकायर्पं निरवध्यायर्पं निराधारायर्पं निष्कलङ्कायर्पं निरङ्गनायर्पं निर्ममायर्पं निरहङ्कारायर्पं निर्मोहायर्मग निर्मत्रमायर्पं नित्यानन्दायर्पं निरालङ्गायर्पं निष्प्रपञ्चायर्पं निरामयायर्पं निरपेद्यायर्पं निरीहायर्पं नित्यत्वायर्मग निर्मलात्मकायर्पं नित्यकान्तायर्पं निस्सरेशायर्पं निस्सङ्गायर्पं निगमस्तुतायर्पं निस्कण्डयायर्पं निरालम्बायर्मग निष्प्रत्युदायर्पं निजोत्पवायर्पं नित्यायर्पं निरकल्याणायर्पं निर्विकल्पायर्पं निराश्रयायर्पं नेत्रेर्मृतेर्मं नैकरूपायर्मग निराकारायर्पं नदीसुतायर्पं पुलिन्दकन्यारमणायर्पं परमेयर्पं परमप्रियायर्पं प्रत्यक्षमूर्तेर्पं प्रत्यक्षायर्पं परेशायर्पं पुण्यपुण्यायर्पं पुण्यागरायर्पं पुण्यरूपायर्पं पुण्यायर्पं पुण्यपरायणायर्पं पुण्योयायर्पं परमज्योतिषेर्मग पुण्यकृतेर्मं पुण्यवर्तनायर्पं परानन्दायर्पं परदरायर्पं पुण्यकीर्तेर्मं पुरावनायर्पं प्रसन्नरूपायर्पं प्राणेशायर्पं पन्नगायर्पं भावनाशनायर्मग प्रणताप्यरायर्पं पूर्णायर्पं पार्वतीन्द्रायर्पं प्रदवर्मं विनोत्मनेर्मं पुरुषायर्पं प्रणायर्पं प्रतवायर्पं पुरुषोत्तमायर्मग प्रसन्नायर्पं परमस्पष्टायर्पं परवेर्मं परिपुरायर्पं परायर्पं परमात्मनेर्मं परब्रह्मणेर्मं परातायर्पं प्रियदर्शनायर्पं पवित्रायर्पं पुष्टिदायर्मग पूर्तेर्मं पिङ्गलायर्पं पुष्टिवर्तनायर्पं भावधारिणेर्मं वासधरायर्पं ब्रह्मतासुरशिक्षकायर्पं भावनायर्पं भावगायर्पं पूज्यायर्पं पूर्णानन्दायर्पं परात्परायर्पं पुष्कलायर्पं प्रवरायर्पं पूर्वायर्पं पुत्रभक्तायर्मग प्रोगमायर्पं प्राणदायर्पं प्राणिधरणायर्पं प्रतिष्ठायर्पं भावभक्तमायर्पं परब्रह्मस्वरूपायर्पं परमेश्वरी कारणायर्पं परध्रुवायर्मग पुष्टिकरायर्पं प्रदासात्मनेर्मं प्रदाभोगेर्मं प्रज्ञापरायर्मं प्रगस्तातायर्मं प्रदवेर्मं प्रदपराक्रमायर्मं पणीश्वरायर्मग पणिवरायर्पं मनामणिपूर्णायर्पं पादायर्पं पलगस्तायर्पं पुल्लामुजप्लोचनायर्पं पुरचमिदपापोहायर्मग पणिलोकविपूर्णायर्पं बाहुलयायर्पं प्रगतोपायर्पं परिसायर्पं बलवेर्मं परिणेर्मं ब्रह्मेशविष्णुरूपायर्मग पुतेर्मं मुक्तिपदामरायर्पं बालरूपायर्पं प्रगतकर्पायर्पं ब्रह्मचारिणेर्मं पुरप्रियायर्पं बहुश्रुताय बहुमतेर्मग ब्रह्मण्यायर्पं ब्राह्मणप्रियायर्मग परब्रह्मधनायर्पं ब्रह्मणेर्मं बहुरूपायर्पं बहुप्रदायर्मग बृहत्पाणतमोरायर्पं बृहत्सेनायर्पं प्रेषयायर्पं बहुभागवेर्मं बलचीर्मदेर्मं बहुदैत्यवनाशनायर्पं बलद्वारान्तरस्थायर्मग बृहशक्तिधनुर्धरायर्पं बालाकृतिर्मदेर्मं बालायर्पं बृहत्वर्षायर्पं बृहत्तरवेर्मं भव्यायर्पं भोगीश्वरायर्पं भाव्यायर्पं भवनाशायर्मग
பிரியாயிரம் பக்தி கம்மியாயிரம் பயராயிரம் பவன்யாயிரம் பக்த சுப்ரியாயிரம் புத்திமுத்தி பிரதாயிரம் போகினியிரம் பகவேமக பாக்கிய வர்த்தனாயிரம் ராஜேஸ்வரியிரம் பாவனாயிரம் பர்த்தேரம் பீமாயிரம் பீம பராக்கிரமாயிரம் பூரிதாயிரம் பூரிகவேம போத்ரேரம் பூராத் போத்ரேரம் பூராத்மேரம் புவனேஸ்வராயிரம் புவனேஸ்வராயிரம் பாவகாயிரம் பாக்கிய கிருதேமக பேஷாயிரம் பாவகேஷ்டாயிரம் பவத் பவாயிரம் பவதாப பிரசமனாயிரம் போகவதேரம் பூர பாவனாயிரம் போஜ்ய பிரதாயிரம் பிராந்தி நாசாயிரம் பாரமதேரம் பவனாஸ்ரயாயிரம் பூர்வ பிரதாயிரம் பத்ராயிரம் பஜனியாயிரம் விசக்வராயிரம் மகாசேனாயிரம் மகோதாராயிரம் மகாசக்தேரம் மகாதிவேரம் மகாபுத்தேரம் மகாவீரியாயிரம் மகோத்சாகாயிரம் மகாபலாயிரம் மகாபோகிரேரம் மகாமாயிரம் மேதாவிரம் மேகலிரம் மகதேரம் முனிஸ்துராயிரம் மகாமான்யாயிரம் மகானந்தாயிரம் மகா எஸ்எஸ்எம் மகோகிதாயிரம் மானர்வேரம் மனோரபல பிரதாயிரம் மகோதயாயிரம் மகாபுண்யாயிரம் மகாபல பராக்கிரமாயிரம் மானதாயிரம் மனிதாயிரம் மாலினியம் முக்தா மாலாவிபூஷணாயிரம் மனோகராயிரம் மகாமுக்தியாயிரம் மகத்தேரம் மூர்த்தி பதேரம் முனேரம் மகோத்தமாயிரம் மகோபாயாயிரம் மோட்சதாயிரம் மங்களப்பிரதாயிரம் குணாகராயிரம் நத்தி தாத்திரம் மகாபோகாயிரம் மகோரசாயிரம் எஸ்எஸ்கராயிரம் யோகியோகிரம் யோகிஸ்தாயிரம் யமினாமராயிரம் எஸ்எஸ்விரம் யோகபுருஷாயிரம் யோகியாயிரம் யோகிதேரம் யமினேரம் யதிசேவியாயிரம் யோகயுக்தாயிரம் யோகதேரம் யோகசித்திதாயிரம் யந்திராயிரம் யந்திரேரம் யந்திரஞாயிரம் யந்திரவாகாயிரம் யாதனாரகுதாயிரம் யோகினிரம் யோகிசாயிரம் யோகினாமராயிரம் ரமணியாயிரம் ரம்ய ரூபாயிரம் ரசஞாயிரம் ரசபாவாயிரம் ரஞ்சனாயிரம் ராஜிதாயிரம் ராகினேரம் ருச்சிராயிரம் ருத்ர சம்பவாயிரம் ரணப்பிரியாயிரம் ரணோதாராயிரம் ராகத்வேஷவனாசனாயிரம் ரத்னாச்சி ருஷிராயிரம் ரம்யாயிரம் ரூபலவண்ய விக்கிரகாயிரம் ரத்னாங்கதராயிரம் ரத்னபூஷணாயிரம் ரமணியகாயிரம் ருசிகிருதேரம் ரோசமானாயிரம் ரஞ்சிதாயிரம் ரோகநாசனாயிரம் ராஜீவாட்சாயிரம் ராஜராஜாயிரம் ரத்தமாலியாயிரம் லேபனாயிரம் ருத்யகு சம சம்ஸ்துத்யாயிரம் ரஜசத்வகுணாமிதாயிரம் ரவினிசகலாரம்யாயிரம் ரத்னகுண்டல மஞ்சிதாயிரம் ரத்னசம்பம் சோபாத்யாயிரம் ரணமஞ்சித பூஷணாயிரம் லோகய்யநாதாயிரம் லோகேசாயிரம் லலிதாயிரம் லோகநாயகாயிரம் லோகரக்ஷாயிரம் லோக சிக்ஷாயிரம் லோகரோசன ரஞ்சிதாயிரம் லோக சூடாமணியிரம் லோகவந்தியாயிரம் லாவண்ய விக்கிரகாயிரம் லோகாத்யஜாயிரம் லீலாவதேரம் லோகபர குணாகராயிரம் லோகபந்தவேரம் லோகதாத்திரம் லோகத்திர மகாதிதாயிரம் வைஷ்ணாயிரம் வரதாயிரம் வைத்தியாயிரம் விசிஷ்டாயிரம் விக்ரமாயிரம் துபவேரம் புபுதாக்கர சராயிரம் பஸ்யாயிரம் விகல்பபரி வர்ஜிதாயிரம் விபாசாயிரம் விகதாதகாயிரம் விசீந்திராங்காயிரம் விரோதனாயிரம் வித்யாதராயிரம் விசுத்தாத்மனியம் வேதாங்காயிரம் புகுரப்பிரியாயிரம் அசஸ்கராயிரம் வியோகாயிரம் விஞ்ஞானியிரம் விநாயகராயிரம் விப்ளத்தவாயிரம் விரோதாயிரம் வீராயிரம் விகராகவேரம் வீத பாவாயிரம் வீதாத்மனியம் வேத கர்ப்பாயிரம் வசுப்ரதாயிரம் விஸ்வதீத்தேரம் விசாலாத்யாயிரம் விஜிதாத்மனியம் விபாவனாயிரம் வேத வித்யாயிரம் விரியாத்மனியம் வீத தோசாயிரம் வேத விதேரம் விஸ்வகர்மணியம் வீத பயாயிரம் வாகிசாயிரம் வாசவாதிதாயிரம் வீத தோம்சாயிரம் விஸ்வரூபேரம் விஸ்வரூபாயிரம் வராசனாயிரம் விசாகாயிரம் விமலாயிரம் ஆத்மனியம் விதுசேரம் வேதராயிரம் வடவேரம் வீரசுராமணியம் வீராயிரம் வித்யசாயிரம் உபதாசராயிரம் விஜயனியம் வினயனியம் வேத்ரேரம் வரியசேரம் பிரஜாயிரம் வசவேரம் வீரஜ்ஞாயிரம் விஸ்வராயிரம் வேத்யாயிரம் வேகவேரம் வீரவேரம் வசீனியம் வரசீலாயிரம் மரகுணாயிரம் விஸ்வகாயிரம் வஜ்ரதாரகாயிரம் சரஜன்மணியம் சக்திதராயிரம் சத்ரோகனாயிரம் சிகிமானாயிரம் ஸ்ரீமவேரம் சிஸ்தாயிரம் சுசேரம் சுத்தாயிரம் சாஸ்வதாயிரம் சுதி சாகராயிரம் சரண்யாயிரம் சுபதாயிரம் சர்வணியம் சுஸ்கேஷ்டாயிரம் சுபலட்சணாயிரம் சாந்தாயிரம் சூரதராயிரம் சிரேஷ்டாயிரம் சுத்தாத்மனியம் சங்கராயிரம் சிவாயிரம் சிதிகண்டாத்மஜாயிரம் சூராயிரம் சாந்திதாயிரம் சோழநாசனாயிரம் சான் மாதுராயிரம் சண்முகாயிரம் சத்குணேஸ்வரிய சம்யுகாயிரம் சச்சக்கரஸ்தாயிரம் சரோநாயனாயிரம் சரலசுதி பாரகாயிரம் சத்பாவரகிராயிரம் சத்தாயிரம் சச்சாஸ்திர சுமதி பாரகாயிரம் சத்பர்க்க தாத்திரம் சத்கிரிவாயிரம் சதாரேனாயிரம் சதாசராயிரம் சத்கிரதர ஸ்ரீமவேரம் சதாதாராயிரம் சத்கிரமாயிரம் சத்குண மத்தியலயாயிரம் சண்டத்துவ பரிகாரகாயிரம் சேனானியம் சுபராயிரம் ஸ்கந்தாயிரம் சுரானந்தாயிரம் சதாங்கதேரம் சுப்பிரமணியாயிரம் சுராத்யஜாயிரம் சர்வஜ்ஞாயிரம் சர்வதாயிரம் சுகினியம் சுலபாயிரம் சித்திதாயிரம் சோமியாயிரம் சித்தேசாயிரம் சித்தி சாதனாயிரம் சித்தார்த்தாயிரம் சத்ய சங்கல்பாயிரம் சித்தாயிரம் சாதவேரம் சுரேஸ்வராயிரம் சுபுஜாயிரம் சர்வத்ருசேனம் சாட்சினேனம் சுப்ரசாதாயிரம் சனாதனாயிரம் சுதாபதேரம் சிவஜோதிசேனம் சிவகுபேரம் சர்வதோமுகாயிரம் சமர்த்தாயிரம் சத்கிருதேரம் சூக்ஷ்மாயிரம் சுகோசாயிரம் சுகதாயிரம் சுகதேரம் சுப்ரசன்னாயிரம் சுரேஷ்டாயிரம் சுசிலாயிரம் சத்ய சாதகாயிரம் சம்பாவியாயிரம் சுமனசேனம் சேவியாயிரம் சகலாயிரம் பாரகாயிரம் சுயக்தாயிரம் சச்சிதானந்தாயிரம் சுவீராயிரம் சுஜனாசனாயிரம் சர்வலக்ஷண சம்பன்னாயிரம் சத்யதர்மபராயிரம் சர்வதேமாயிரம் சத்வாயிரம் சதாமிஷ்ட அன்னதாயகாயிரம் சுதாபிதேரம் சுமதேரம் சத்யாயிரம் சர்வவிக்ரமநாசனாயிரம் சர்வதுக்க பிரசமனாயிரம் சுகுமனாயிரம் சுரோதனாயிரம் சுக்ரீவாயிரம் சுக்ரதேரம் சாராயிரம் சுராராத்யாயிரம் சுவிக்ரமாயிரம் சுராரேகனாயிரம் சுர்ணவர்ணாயிரம் சர்வராஜாயிரம் சதா சுசேனம் சத்தாத்மதேரம் சுரவராயிரம் சர்வவிக்ரம் சாரவாயிரம் அஸ்தி சர்மாம்பர சுதாயிரம் அஸ்திவாயிரம் சேவிதாயிரம் அஸ்த சித்தராயிரம் தராயிரம் மிருதாகாயிரம் அசிதானனாயிரம் ஹேமபூஷாயிரம் ஹரித்வர்ணாயிரம் இக்ஸதாயிரம் வஸ்திவர்த்தனாயிரம் ஹேமாத்ரிதேரம் அம்சரூபாயிரம் ஹுங்கார கடகிட்டிசாயிரம் ஹேமாத்ரிஜ தனுபவாயிரம் ஹரிகேசாயிரம் ஹன்மயாயிரம் மிருத்யாயிரம் மிஸ்தாயிரம் ஹரிசகாயிரம் அம்சாயிரம் அம்சரதேரம் ஹரிசேரம் ஹன்யவர்ணாயிரம் கிருதகிருதேரம் அசதாயிரம் ஹேமபூஷணாயிரம் ஹரப்ரியாயிரம் கிருதகராயிரம் ஹதபாவாயிரம் ஹரோத்பவாயிரம் சேமதாயிரம் சேமகிருதேரம் சேவியாயிரம் சேத்ரஜ்ஞாயிரம் சாமவதிதாயிரம் சேத்ரபாலாயிரம் சமாதாராயிரம் ஜெமஜேந்திராயிரம் சமாகராயிரம் சூத்ராகனாயிரம் சாந்திதாயிரம் சேமாயிரம் சித்தி பூஜாயிரம் சமாசராயிரம் சாலிதாகாயிரம் சித்திதராயிரம் சிர சம்ரக்ஷணாயிரம் சமாயிரம் சமந்தர சமுத்தகனசுதி கபர்த்தகாயிரம்
சிதி பிரண்ணாத தனய முகமங்கஜ பாஸ்கராய நமக ஓம் சேத்ரபதே நமக ஓம் சேமங்கர குமார பரமேஸ்வராய நமக ஓம் ஸ்ரீ சண்முக சகஸ்ர நாமார்ச்சன நானாவித பரிமள மந்திர பத்ர புஷ்பாயும் சமர்ப்பயாமி ஓம் சும் சுப்பிரமணியாய நமக ஓம் கும் குமாராய நமக ஓம் ஹம் ஹரசுனவே நமக ஓம் சும் சுராத்ரஜாய நமக ஓம் ஸ்ரீ சேனாபதே நமக ஓம் சும் சுரேஸ்வராய நமக ओम षण्मुखपदे नमो नमः ओम षण्मदपदे नमो नमः ओम सत्यपदे नमो नमः ओम सत्रिडपदे नमो नमः ओम षट्कोणपदे नमो नमः ओम षट्कोशपदे नमो नमः ओम नवनीतपदे नमो नमः ओम सुमन्तिपदे नमो नमः ओम नरपतिपदे नमो नमः ओम सुरपतिपदे नमो नमः ओम नरसिंहपदे नमो नमः ओम सदक्षरपदे नमो नमः ओम कविराजपदे नमो नमः ओम कपराजपदे नमो नमः ओम योगपदे नमो नमः ओम पदमुनिपदे नमो नमः ओम जयदेवपदे नमो नमः ओम नयनेपदे नमो नमः ओम मंजुलपदे नमो नमः ओम कुंजलिपदे नमो नमः ओम वल्लीपदे नमो नमः ओम मल्लपदे नमो नमः ओम मल्लीपदे नमो ओम मल्लपदे नमो नमः ओम अस्त्रपदे नमो नमः ओम शस्त्रपदे नमो नमः ओम षष्ठीपदे नमो नमः ओम विष्णुपदे नमो नमः ओम अभेदपदे नमो नमः ओम सुबोधपदे नमो नमः ओम युगपदे नमो नमः ओम मयूरपदे नमो नमः ओम बोधपदे नमो नमः ओम वेदपदे नमो नमः ओम पुराणपदे नमो नमः ओम प्राणपदे नमो नमः ओम भक्तपदे नमो नमः ओम मुक्तपदे नमो नमः ओम अगारपदे नमो नमः ओम मुखारपदे नमो नमः ओम महारपदे नमो नमः ओम विकासपदे नमो नमः ओम आदिपदे नमो नमः ओम बोधिपदे नमो नमः ஐயனே அரசே போற்றி அருமனை பொருளை போற்றி துயனை துணையை போற்றி தூமணி திரளை போற்றி மையவன் விளைவை போற்றி வெற்றி வேலைந்து பூவர் கையனை போற்றி எங்கள் கடவுளை போற்றி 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 நகர்கோன் போற்றி பிரிதவத்தல் நற்கின்பம் மாற்று நல்ல அழகன் போற்றி ஆடுவம் வலியோன் போற்றி நீத்தினை குறைந்த வேலி நிலவரம் கூட்டம் போற்றி சிற்றமின் மேற்கொள்ளா ஒரு சிவசுப்பிரமணியம் போற்றி மணியன் மால்வெளிந்த மற்றொரு கணங்கள் யாவும் பணியன் என்றவனை போற்றி பரமனை போற்றி அன்பர் அணியடி அளவை போற்றி ஆட்சி நன்கழித்து மாற்றும் கொடுமுடியாத்தா போற்றி குபர்வேல் போற்றி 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 வந்தால் முந்தன் பொன்னடி கமலம் போற்றி தேற்றுவார் உண்மை எல்லாம் திக்குவே இல்லை போற்றி மாற்றரும் பிறவிக்காத்தை மணிக்க விஞ்ஞானத்தையே ஏற்றும் எவ்வளையால் போற்றி எங்குறை தமிழ்ப்பாய் போற்றி பாய்மதிக்கிறே வாங்க பாகமே கொண்டால் தன்னை தாயன ஒன்றாய் போற்றி தனிப்பரன் சுரவை போற்றி நீலா பத்தேன் மாத வேட்டு மற்றவருக்கு கன்று நாயகன் ஆனாய் போற்றி நான்மறை முதல்வா போற்றி முதல்மாய் நாப்பனாகி முடிவுமாய் இன்றாய் போற்றி சததர பாதா போற்றி சகச்சிர நாமா போற்றி மதிப்புரை பரமனார்க்கு மதுரையாய் குருவாய் தேவர் பதியன உலகே போற்றி பரஞ்சூர கண்ணா போற்றி கண்ணுமாய் கருத்துமாகி காணல் எந்தை போற்றி விண்ணுமாய் மண்ணுமாகி விலங்கரு தேவை போற்றி பன்னவர் கடவுள் கண்டபாணியாய் நின்றாய் போற்றி தன்னூர் கடலை போற்றி சதுமுகற்கு இறைவா போற்றி இறைவனை போற்றி ஆதி எந்தையை போற்றி வேலுக்கு இறைவனை போற்றி நீப இனரடி சிவனை போற்றி மருது வளரிய எங்கள் மாதவ மணியை போற்றி குறைவரை நிறைவை போற்றி குளிச்சுவ கௌரியை போற்றி கொடுமையை குருமையை போற்றி குக்குட கொடியாய் போற்றி கொடுமையை சிவகணிதம் கொம்பிடும் கடலாய் போற்றி தொழுபவர் கனவாய் போற்றி சுந்தரா போற்றி என்னை முழுதும் ஆழ்பவனை போற்றி மோன நாயகனை போற்றி நாயகம் ஆனார்க்கெல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி தாயன வருவாய் போற்றி சண்முகத்தரசை போற்றி தீயடி பெயரோ கன்று தெய்வம் குருவுமான நீயடி கலந்தால் போற்றி நித்தனே போற்றி போற்றி ஓம் சரவணபவாய நமக அவதார ஞான வித்யானந்த சாந்தசர பரமஞான சர்வமயக்கர தயாபர தவராஜ ராஜகம்பீர சத்குருநாத குரு சுப்பிரமணியாய நமக ஓம் சர்வமங்கல மகாசாந்த சிவலோக ஸ்தூல சூட்சும காரண ஓங்கார பிரணவ சாதன பாப ரோக விமோச்சன சர்வ சத்காரிய சத்குரு குரு சுப்பிரமணியாய நமக ஓம் சர்வமங்கல மகாசாந்த சிவலோக ஸ்தூல சூட்சும காரண ஓங்கார பிரணவ சாதன பாப ரோக விமோச்சன सर्व सत्कार्य सद्गुरु गुरु सुब्रह्मण्याय नमः ओम सर्वमंगल महाशक्ति एकपरापर अज्ञान शक्ति सर्वगणाक्ष शांत शिवशक्ति ओम श्री पराशक्तिये नमो नमः ओम सर्वमंगलदाय सुखदाय सुताय ज्योति स्वरूपाय सर्वगणाक्षाय गुरु सुब्रह्मण्याय नमो नमः ओम हर हर शिव शिव सन्मुगनादा हर हर शिव शिव यन्मुगनादा हर हर शिव शिव परम विलासा हर हर शिव शिव अभय गोपेशा अरुणगिरि परम अरुणगिरि नादा करुण उर्वर पुगळ सददल पादा हरि ब्रह्मादिगल तोळवडी वेला तिरुवडी नारवरुल मुरैसीला यनिनिय गुरुनि दमन मदीसा सनन वैदरवली तरु परमेशा पासा